உங்க வீட்டுக்கார போட்டு அந்த அடி அடிச்சு அந்த பையனுக்கு அவ்வளவு ரத்தம் வந்திருக்க, அப்பெல்லாம் நீங்க எங்க போயிட்டீங்க? அது அவரா செய்யல, யாரோ ஒரு சார் சொன்னாருன்ட்டு. ஏற்கனவே ஒரு சார், அவரே யாருன்னு தெரியாம ஜனங்க மூச்சுங்கிறாங்க, இது வரைக்கும் தெரியல. இப்ப இன்னொரு சார். லாக்அப் மரணம் குறித்து நடிகர் தாடி பாலாஜி அறிக்கை ஒன்றை வெளியிட்டுள்ளார். போலீஸ்காரர்களில் நல்லவர்களும் இருக்கிறார்கள், சில மோசமானவர்களும் இருக்கிறார்கள். போலீசாரை கேட்டுக்கொள்ளும் ஒரே விஷயம், கொஞ்சம் மனுஷங்களா நடந்துக்கோங்க, மிருகமா இருக்காதீங்க. சிவகங்கை மாவட்டம் மடப்புற பத்ரகாளியம்மன் கோவிலில் காவலாளியாக பணியாற்றி வந்த அஜித்குமார் திருட்டு வழக்கு விசாரணைக்காக அழைத்து செல்லப்பட்ட நிலையில் உயிரிழந்த சம்பவம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. இந்த சம்பவம் தொடர்பாக 5 போலீஸ்காரர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர். இந்த நிலையில் இந்த சம்பவம் தொடர்பாக நடிகர் தாடி பாலாஜி கண்டன வீடியோவை வெளியிட்டுள்ளார். அதில் அவர் வெளியிட்டுள்ள பதிவில், 2 நாட்களாக மனசு நெருடலா இருக்கு. ஒரு சம்பவத்தை பற்றி, கோவில் பாதுகாவலர் அஜித்குமார் எந்த தப்பும் செய்யவில்லை. தப்பு பண்ணியிருந்தால் தண்டனை கொடுப்பது சரி. கோவிலுக்கு வருவதே நல்லா இருக்கணும் அப்படின்னு வேண்டிக் கொள்ளதா? இவங்க கார்ல வந்துட்டு பார்க் பண்ண தெரியலன்னு அந்த தம்பி சொல்றாரு. அப்படி இருந்தோ சாமி கும்பிட்டுட்டு வாங்க, யாரையாவது வச்சு பார்க் செய்கிறேன்னு சொல்லியிருக்காரு. கோவில் போயிட்டு வந்தவங்க வண்டியில இருந்த நகைய காணவில்லைன்னு சொல்றாங்க. உடனே ஏன் இவர் மேல புகார் கொடுக்கறாங்க? நான் என்ன கேட்கிறேன், இவர் தப்பு செஞ்சாரா இல்லையான்னு தெரியாம ஒருத்தரை அடிக்கிறது காக்கி சட்டைக்கு என்ன ரைட்ஸ் இருக்கு என்று பல கண்டனங்களை எடுத்துள்ளார். அது மட்டுமில்லாமல் போலீஸ்காரர்களின் மனைவி அழுத வீடியோவை பார்த்தேன். அதை பார்த்ததும் கொஞ்சம் நெருடலாக இருந்தது. எங்களுடைய கணவர்கள் அவங்களா இதை செய்யல, யாரோ ஒரு சார் சொல்லிதான் இதை செஞ்சாங்கன்னு சொல்றாங்க. ஏற்கனவே ஒரு சாரை பத்தி நிறைய பேர் சொல்றாங்க. அந்த சாரே இப்ப வரையும் யாருன்னு தெரியல. இதுக்கிடையில இன்னொரு சார் வேற இதுல இணைந்திருக்காரு. இன்னொரு சார் வர்றதுக்குள்ள இந்த சாராவது யாருன்னு சொல்லுங்க. கடைசியில இதுக்கு நீதி கண்டிப்பா கிடைச்சே ஆகணும் அப்படின்னு தாடி பாலாஜி ஒரு கண்டன வீடியோவை வெளியிட்டிருக்காரு.